ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராடக்ட்டோட ரிவ்யூ. ஸோ நான் இந்த ப்ராடக்ட்டை மீஷோலேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆர்டர் பண்ணி 3 to 4 டேஸில் எனக்கு இந்த ப்ராடக்ட் ரீச் ஆகிடுச்சு. ஸோ இந்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹாப்படெக்ஸா. ஆக்சுவலி எல்லாேருக்கும் தெரியும் ஹாப்படெக்ஸானா கேரளாவங்க நிறையா செய்வாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நாமளும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்துட்டு நம்ம ஆப்பம் தேங்காயெல்லாம் போட்டு ஆப்பம் சுட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக ஹாப்படெக்ஸை வாங்கணும்னு நினச்சி வாங்கினேன். இந்த ஹாப்படெக்ஸை பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அப்புறம் ஹாப்படெக்ஸாவோட மூடி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒன்றும் இல்லை, லைட் வெயிட்டாக தான் இருக்குது. அது கூட அந்த கரண்டி கொடுத்துருக்குறாங்க, உட்டன் கரண்டி, உட்டில் செஞ்ச மாதிரி கரண்டி. அப்புறம் கூடவே நார் கொடுத்துருக்காங்க. நல்ல வேலை பாத்திரக்கழுவ நார் இல்லைன்னு நினச்சிருந்தேன், அது கூடவே கிஃப்டாக கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இந்த ப்ராடக்ட் பற்றி சொல்லணுன்னா, இந்த ப்ரைஸுக்கு இந்த ப்ராடக்ட் நல்ல வர்த்தபிள் தான். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். நானும் சீக்கிரமே இதில் ஆப்பம் சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.